பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நான் இன்னைக்கு அமேசான்ல ஸ்லைம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணி காட்ட போறேன். வாங்க நம்ம ஓபன் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்லைம் பாக்ஸை ஓபன் பண்ண போறோம். இது எப்படி ஓபன் பண்றதுன்னு தெரியல. டடா, ஓபன் பண்ணியாச்சு. இது ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 இது கொடுத்திருக்காங்க. இதுபடியே நம்ம செஞ்சிடலாம். பாருங்க ஐட்டம். அத நான் ஓபன் பண்ணிட்டேன். அதுல இருக்க திங்ஸ் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். கிளிட்டர் 2 கொடுத்திருந்தாங்க. அப்புறம் மெஷர்மென்ட் கப், அப்புறம் ஆக்டிவேட்டர் 2 க்ளூ கொடுத்திருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி டப்பா கொடுத்திருந்தாங்க. அப்புறம் தெர்மாகோல், அப்புறம் ஒரு புக் கொடுத்திருந்தாங்க. அதோட மெஷரிங் புக். அதை நான் படிச்சிட்டேன். இப்போ வாங்க ஸ்லைம் செய்ய போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்ண சொன்னாங்கன்னா, இந்த மெஷரிங் கப்ல இந்த க்ளூவை 2-5 வரைக்கும் ஊத்த சொல்லிட்டாங்க. வாங்க ஊத்த போயிடலாம். வரைக்கும் நம்ம ஃபில் பண்ணியாச்சு. அவங்க கொடுத்திருந்தாங்களே இந்த கப், அதுல நம்ம இதை ஊத்திடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த க்ளூவை இதுல ஊத்தியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த ஆக்டிவேட்டரை இதுல கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி மிக்ஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. வாங்க அதை நம்ம செய்ய போயிடலாம். பத்துல இன்னும் கொஞ்சம் ஊத்திக்கலாம். ஸ்லைம் வந்துருச்சு. அவ்வளவுதான், நம்மளுக்கான ஸ்லைமை நம்ம பண்ணிட்டோம். நம்ம இதுல இங்க வச்சிருக்கிறதெல்லாம் போட்டு அழகுபடுத்திடலாம். ரெட் கலர் ஆட் பண்ணிக்க போறேன்.
ஜாலியா இருக்கு. நான் ரெட் கலர் ஸ்லைம் ரெடி பண்ணிட்டேன். நான் இன்னும் glitter ஆட் பண்ணி அழகுபடுத்த போறேன். மிக்ஸ் பண்றதுக்கே ரொம்ப ஜாலியா இருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணணும். பண்ணியாச்சு. நம்ம இப்போ எடுக்கிறது தான். ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக ஸ்லைம் ரெடி பண்ணிட்டேன். நான் எப்பயும் கிரியேட்டிவிட்டிக்காக இதை செஞ்சு ட்ரை பண்ணுவேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும்னா நீங்க இதை மறக்காம ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க இருக்க பெல் ஐகானை மட்டும் கிளிக் பண்ணிருங்க. பாய்.